වනකම් අදත් වචන ටිකක් දෙමළ බසින් උච්චාරණය කරගෙන ගනිමු. එහෙමනම් போகிறேன் போகிறாயா போக வேண்டும் போக வேண்டாம் வா வாருங்கள் வா இங்கே வா நாளை வா சாப்பிடு சாப்பிடுகிறேன் சாப்பிட்டாயா சாப்பிட வேண்டாம் படிக்கிறேன் படித்தேன் படிப்பேன் படிக்க படிப்பு செல்கிறேன் சென்றேன் செல்வேன் செல்ல செய்கிறேன் செய்தேன் செய்வேன் செய்ய செயல் பார் பார்க்கிறேன் பார்த்தேன் பார்ப்பேன் பார்க்க எழுதுகிறேன் எழுதினேன் எழுதுவேன் எழுத எழுது මෙලෙස learn tamil with Raslan යන YouTube channel එකකින් දෙමළ සරල වේගෙන ගනිමු. subscribe කර follow කරන්න ස්තුතියි.